நாளைக்கு சாட்டர்டே நமக்கு வந்து கிளாஸ் இருக்கு. ஓகே, அடுத்த வாரம், அதுக்கு இந்த வாரம் இல்லை, அதுக்கு அடுத்த வாரம் தான் நம்ம வந்து போக போறோம். இந்த வாரம் சனிக்கிழமை, வியாழன் சனி என்ன மாதாஜி? நாளைக்கு இருக்குல்ல நான் 2-3 கிளாஸஸ் எக்ஸ்ட்ரா. ஏன்னா யாத்திரைக்கு போகும்பொழுது என்னால எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இருக்கு, நாளைக்கு உண்டு மாதாஜி. வச்சுக்கோங்க மாதாஜி, நாளைக்கு சனிக்கிழமையும். நாளைக்கு சனிக்கிழமை, சண்டே வேண்டாம். ஏன்னா கண்டினியூஸா எடுத்தா நீங்க கஷ்டமாயிடுவீங்க. எல்லாமே மைண்ட்ல ஏத்துக்கணும் இல்லையா? எப்படி மண்டே அன்னைக்கு திருப்பி திங்கக்கிழமை இருக்கும், மறுபடியும் வந்து தர்ஸ்டே. ஓகே, இஸ் தட் ஃபைன் உங்களுக்கு? சோ தட் அதுக்கு அடுத்த மண்டே வந்து நான் கிளாஸ் இருக்காது. ஓகேங்களா? நீங்க மாதாஜி, நாங்க படிச்சிட்டு இருக்கோம் அதெல்லாம். சரி, ஓகே, ஃபைன். அப்ப என்னால முடிஞ்சா ஐ வில் டேக் எக்ஸ்ட்ரா கிளாஸ். ஏதாவது இருந்தா கூட நான் உங்களுக்கு அப்படி மண்டே தர்ஸ்டே, அதாவது இந்த வாரம் தர்ஸ்டே சாட்டர்டே, இஃப் யூர் ஓகே சண்டே கூட நான் எடுக்கிறேன். உங்களுக்கு எப்படி ஓகேன்னு சொன்னீங்கன்னாக்கா, நானும் ப்ரிப்பேர் பண்ணி தான் எடுக்கணும். நீங்க ஓகே சொன்னாதான் அதுக்கேற்ற. ஏன்னா அட்லீஸ்ட் 2-3 ஹவர்ஸ் நான் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணேன். பக்தி சாஸ்திரி சண்டே வேண்டாம் மாதாஜி, மண்டே வச்சுக்கோங்க. அதுக்கு 2 நாள்ல வீக் டேஸ்ல வச்சுக்கோங்க மாதாஜி. சரி, ஃபைன், நோ ப்ராப்ளம். சரி, 4 கிளாஸஸ் இருக்கும் பக்தி வைபவ் அப்படின்னா. இந்த வாரம் 2, அடுத்த வாரம் 2. இருக்கட்டும் மாதாஜி, ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தட் நம்ம, ஏன்னா சாட்டர்டே டிராவல், சாட்டர்டே சண்டே இது இது பாகவதம் மட்டும்தான் நான் வந்து ஐ வில் திங்க் அண்ட் டெல். அங்க எப்படி இருக்க சுச்சுவேஷன்ஸ் பார்த்துட்டு சொல்றேன். இல்லைன்னா நீங்க பை டிஃபால்ட்டா நீங்க யூ டூ த உட்காந்து வாசிங்க. ஓகேங்களா? இப்ப நீங்க நடத்தி போறலாம் நிறைய தெரிஞ்சிரும், அதெல்லாம் ரிவிஷன் பண்ணலாம். சரி, ஓகே, ஃபைன். நடத்தினதை படிச்சுக்கிறோம் மாதாஜி. கிருஷ்ணா புக் ரீடிங் அது சரி. அந்த வாரம் என்னால எந்த கிளாஸுமே எடுக்க முடியாது, அதையும் நான் சொல்லிட்டேன். சரிங்களா? பாகவதம் மட்டும்தான். நாங்க பாகவதம் ரிவிஷன் பண்ணிடுவோம் மாதாஜி. சரி, ஆயிடுச்சு, படிங்க, நோ இஷ்யூஸ். அப்படின்னா ஏன்னா எல்லா டீச்சருமே வராங்க, அதனாலதான். இப்போ ஒரு லேட்டஸ்டா ஒரு சாப்டர் வேற முடிஞ்சிருக்கு, அதை படிக்கலாம். கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते। सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. இருங்க, கிருஷ்ணா புக் எடுத்து ஒரே நிமிஷம். हरे कृष्ण माताजी. மாதாஜி, இது எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கலாமா மாதாஜி இந்த கிளாஸ்? எல்லாருமே ஜாயின் பண்றதுக்கு தான் மாதாஜி இந்த கிளாஸ் இருக்கிறது. கிருஷ்ணரை பத்தி கேட்கறதுக்கு நோ நீட் டு ஆஸ்க். சோ பக்தி வைபவ் பக்தி சாஸ்திரி மட்டும்தான் நீங்க கேட்டுட்டு ஜாயின் பண்ணணும். அது கூட ஆக்சுவலி வேற லாங்குவேஜஸ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைன்னா, அவங்க ஸ்டூடெண்டா இல்லைன்னா அலோவ் பண்றதே கிடையாது. நான் அப்படி பெருசா பாத்துக்கிறது, நானும் ஒரு அதிக மாதாஜி. ஓகே, தமிழ்ல அந்த அளவுக்கு நான் ரெஸ்ட்ரெயின் பண்றது இல்லை. அட்லீஸ்ட் நீங்க அந்த வாய்ப்பை எடுத்துட்டாவது நீங்க கேட்கறதுக்கு ஒரு அவகாசம் எடுத்துக்கோங்கன்னு விட்டுடுறேன் நான். ஆனா அட்லீஸ்ட் லெவல் 3 அதெல்லாம் முடிச்சு லெவல் 5 பண்ணிட்டு இருக்கணும். அப்படின்றதான் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அது ஹெவியா தோணும் விளக்க உரைகள். மற்றபடி எல்லா கிளாஸும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. லிசன் தானே, எல்லாமே சொல்லி கொடுக்கறது உங்களுக்காக தானே மாதாஜி.
ஓகே. பலராமரின் விருந்தாவன விஜயம். நாம் எல்லாரும் கூட பலராமரோட சேர்ந்து அதனால அத பலராமரோட பலராமரோட சேர்ந்து பிருந்தாவன விஜயத்துக்கு போகலாம். ஓகே, இப்ப நம்ம வர்ச்சுவலா அங்க போயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் உண்மையிலேயே நம்ம அடுத்த வாரம் போகலாம். ஓகே. ஓகே, ஒரு நிமிஷம். நாங்க இப்படியே போய்க்கிறோம் மாதாஜி. இங்க இருந்தே பார்ப்போம். நீங்க ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டீங்க, அதனாலதான் உட்காந்துருக்கீங்க இல்லையா? பிருந்தாவனம் ஆல்ரெடி எல்லாம் நீங்க முடிச்சுட்டு வந்துட்டீங்க. அந்த கோட்டாவை ஆல்ரெடி உங்களுக்கு கோட்டா முடிஞ்சிச்சு. நாங்களாம் இன்னும் அந்த கோட்டாவையே டச் பண்ணல. அதனாலதான் 2004 போனேன் மாதாஜி. அப்போ நமக்கு இவ்வளவு புரிதல் இல்ல மாதாஜி. ஆனாலும் அங்க போனதுனாலதான் நீங்க இந்த புரிதல்ல இப்ப உட்கார்ந்து போனாதான் நல்லா இருக்கும் மாதாஜி. மாதாஜி, அப்ப போனதுல அப்ப போனப்போ தெரியாம புரியல மாதாஜி. தெரிஞ்சும் தெரியாம கோயில்ல போனோம். காமிச்சாங்க, பாத்துட்டு உங்களுக்கு வந்தோம். தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? அப்ப போய் நீங்க எல்லாம் பாத்துட்டு வந்ததுனாலதான் இவ்வளவு 4 வருஷமா இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு உங்களுக்கு. ஆமா, இல்லனா கண்டிப்பா இங்க வந்து இந்த இந்த இதுலயே நான் பார்க்கும் பொழுது, இப்ப ஜெயந்தி மாதாஜி இருக்காங்க, கலாவதி மாதாஜி எனக்கு தெரியாது அவங்க போனாங்க. ஜெயந்தி மாதாஜி நிறைய இடங்கள் அவங்க போயிட்டு வந்ததா சொல்லுவாங்க. ஏன்னா எப்பயுமே அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க, அதை பார்த்து நான். மணிமேகலை மாதாஜி திருமணமான புதுசுலயே விருந்தாவனம் தான் முதல் யாத்திரையே போனாங்களாம். அப்படின்னா அவங்க ஜஸ்ட் ஒரு டூர் மாதிரி போயிருக்காங்க. இருந்தாலும் அப்ப போனது அவங்களுக்கு இந்த இம்பாக்ட் இல்லையா? விருந்தாவன யாத்திரை என்பது வாழ்க்கையில மினிமம் ஒரு தடவையாவது நம்ம போய் வந்திருக்கிறோம். நாங்கெல்லாம் போகவே இல்லை. அட்லீஸ்ட் போகாதவங்களுக்கு இந்த ஒரு இது, போனவங்களும் போகணும். எப்படி திருப்பதிக்கு நம்ம போனேன் மாதாஜி, டூரா தான் போனோம். அதாவது அயோத்தி கூட போனோம் மாதாஜி. அப்பெல்லாம் ஒண்ணும் தெரியல. இப்பதான் அந்த கோயில் அதெல்லாம். இப்ப நீங்க அயோத்தியாக்கு நீங்க பிளைட்ட புக் பண்ணிட்டு போயிட்டு வந்துடலாம் மாதாஜி. அது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. பக்கத்திலேயே. ஆமா, பக்கத்துலயே தான் ஏர்போர்ட் கிட்டதான் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால நீங்க அது புக் பண்ணிட்டு அங்க இருந்து ஒரு லோக்கல் கேப் வச்சுட்டு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் அதே கேப்ல நீங்க திரும்பி வந்து அதே இன்னொரு பிளைட்டை பிடிச்சி நீங்க ஊர் வந்து சேர்ந்துடலாம். அது ஒரு கண்ணுக்கு காலேஜ் லீவ் விட்டோன்னதான் போகணும். அப்படிதான் பண்ணுவோம். எங்களுக்கு 2 ஆசை இருக்கு மாதாஜி, துவாரகையும் அயோத்தியும் போகணும் மாதாஜி. ஓகே, துவாரகை நீங்க இப்ப கூட பிளான் பண்ணுங்க, யோசிச்சு பண்ணுங்க. போயிட்டு வந்துட்டோம் மாதாஜி. மகனுக்கு வந்து வாய்ப்பு இல்ல மாதாஜி. அவன் மகனை வந்து காலேஜ் இதுல சேர்க்கறதுல ரொம்ப பிஸியா இருக்கான். ஓகே, அப்ப என்ன பண்ணுங்க, நீங்களே வந்து ஒரு முறை என்ன பண்ணுங்க, யூ கேன் பிளான். அந்த காலேஜ் அட்மிஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஃபேமிலியே போயிட்டு வாங்க. அதுக்கு போயிட்டு வாங்க. சொன்னா மாதாஜி, நான் உன்னை எப்படியாவது கூட்டிட்டு போவேமா, கட்டாயம் இந்த வேலையெல்லாம் முடியட்டும் சொல்லிருக்கேன். 4 இடம் வச்சிருக்கோம் மாதாஜி, என் டாக்டரும் நானும். அவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு கிளம்பிடுவோம் மாதாஜி. கிரேட் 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 கிரேட். போயிட்டு வாங்க எல்லாரும் நல்லபடியா சேமமா போய் பகவானை சேவிச்சுட்டு வாங்க. ஓகே. சோ பலராமரின் விருந்தாவன விஜயம் வாசிங்கோ. யார் வாசிக்கிறீங்க மாதாஜி? நான் இன்னைக்கு படிக்கிறேன். இது ஒரு பேராகிராஃப் தான் வரும் போல இருக்கு. மொத்தமே எத்தனைன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, 2 பேராகிராஃப், அதுக்கு மேல யாரும் வாசிக்காதீங்க. ஓகே. பகவான் பலராமருக்கு தன் தாய் தந்தையரான யசோதாவையும் நந்த மகாராஜாவையும் காணும் ஆவல் ஏற்பட்டது. எனவே மிகுந்த உற்சாகத்துடன் ஒரு ரதத்தில் அமர்ந்து பிருந்தாவனம் நோக்கி புறப்பட்டார். பிருந்தாவனவாசிகளும் கிருஷ்ணரையும் பலராமரையும் காண்பதற்கு வெகு நாட்களாக மிகவும் ஆவல் கொண்டிருந்தார்கள். பலராமர் விருந்தாவனத்துக்கு மீண்டும் வந்தபோது அவரின் பால்ய நண்பர்களும் கோபியரும் பெரியவர்களாக வளர்ந்திருந்தார்கள். அவர் வந்ததும் அவர்கள் அவரை அன்புடன் தழுவிக் கொண்டார்கள். பலராமரும் அவர்களை தழுவிக் கொண்டார். பின்னர் பலராமர் அன்னை யசோதா மற்றும் நந்த மகாராஜாவிடம் வந்து அவர்களுக்கு தம் பணிவான வணக்கங்களை தெரிவித்தார். அவர்கள் அவரை வாழ்த்தினார்கள். பலராமரை அவர்கள் ஜெகதீஸ்வரா என்று அழைத்தார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் பிரபஞ்சத்தை பரிபாலிப்பவர்கள் என்பது இதற்கு காரணம். ஆனால் பரிபாலிப்பவர்களாய் இருந்தும் அவர்கள் விருந்தாவனத்தை விட்டு அகன்று யசோதையும் நந்த மகாராஜாவையும் வருந்தச் செய்தார்கள். இந்த எண்ணங்களுடன் அவர்கள் பலராமரை தழுவி மடிமேல் இருத்தி கொண்டு கண்ணீர் விட்டு தம் கண்ணீரால் அவரை நனைத்தார்கள். பின்னர் பலராமர் முதியோர்களான ஆயர்களை வணங்கியதுடன் இளையவர்களின் வணக்கங்களையும் ஏற்றுக்கொண்டார்.
இவ்வாறாக ஒவ்வொருவருடனும் அவரவரின் வயது மற்றும் உறவு முறைகளை அனுசரித்து பலராமர் நட்புறவுகளை பரிமாறிக் கொண்டார். தம் வயதினருடன் அவர் கைகுலுக்கி தழுவி பலமாக சிரித்து மகிழ்ந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. எஸ், நெக்ஸ்ட் வாசிங்க பிரேமா மாதாஜி. ஆயர்களும் சிறுவர்களும் கோபியரும் நந்த மகாராஜாவும் அன்னை யசோதையும் அளித்த வரவேற்பில் திருப்தியடைந்த பலராமர் ஆசனத்தில் உட்கார்ந்தார். எல்லோரும் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். பலராமர் அவர்களிடம் அவர்களின் நலனை விசாரித்தார். பின்னர் அவரை வெகு காலமாக சந்தித்திராத அவர்கள் அவரிடம் பல கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார்கள். பகவானாகிய கிருஷ்ணரின் கமல கண்களின் அழகில் தம் உள்ளத்தை பறிகொடுத்த பிருந்தாவனவாசிகள் அவருக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்திருந்தார்கள். கிருஷ்ணரிடம் அன்பு செலுத்துவதில் அவர்கள் பிரியம் கொண்டிருந்ததால் சொர்க்க வாழ்வையோ பிரம்ம ஜோதியில் கலந்த பரமசக்தியுடன் ஒன்றுவதையோ பற்றி அவர்கள் என்றும் நினைத்ததில்லை. செல்வச் சிறப்புகளுடன் வாழ வேண்டும் என்றும் அவர்கள் ஆசைப்படவில்லை. கிராமத்தில் ஆயர்களாக எளிய வாழ்க்கை நடத்துவதில் திருப்தி கண்டார்கள். எப்போதும் கிருஷ்ணரை பற்றி எண்ணியிருந்து தம் சொந்த நலனில் அக்கறை இல்லாமல் வாழ்ந்தார்கள். கிருஷ்ணரிடம் அவர்கள் மிகுந்த அன்பு கொண்டிருந்ததால் அவரை பற்றி விசாரித்த போது அவர்களின் குரல்கள் தளர்ந்தன. முதலில் நந்த மகாராஜாவும் அன்னை யசோதையும் கேட்டார்கள். அன்புள்ள பலராமர், குடும்பத்தில் நம் வசுதேவர் மற்ற நண்பர்கள் எல்லோரும் நலமா? இப்போது நீயும் கிருஷ்ணரும் பெரியவர்களாகி விட்டீர்கள். உங்களுக்கு மனமாகி குழந்தைகளும் இருக்கின்றார்கள். குடும்ப வாழ்வில் மகிழ்ந்திருக்கும் நீங்கள் உங்கள் அப்பாவி தந்தையும் தாயுமான நந்தனையும் யசோதையையும் எப்போதாவது நினைக்கிறீர்களா? கொடிய பாவியான கம்சனை நீங்கள் கொன்று அவனால் துன்புறுத்தப்பட்ட வசுதேவரையும் மற்ற நண்பர்களையும் விடுவித்தீர்கள் என்பது மிக நல்ல செய்தி. நீயும் கிருஷ்ணரும் ஜராச்சந்திரனையும் காளையவனனையும் தோற்கடித்ததும் நல்ல செய்தியே. காளையவனன் இறந்தும் போனான். இப்போது நீங்கள் துவாரகையில் கோட்டை அமைத்து வாழ்வதாக அறிகிறோம். மிக்க மகிழ்ச்சி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், பத்மா மாதாஜி வாசி. கிருஷ்ண மாதாஜி. கோபியர்கள் வந்தபோது பலராமர் அவர்களை அன்புடன் நோக்கினார். கிருஷ்ணரும் பலராமரும் இல்லாமல் ஏக்கமடைந்திருந்த கோபியர் இப்போது பலராமரை கண்டதும் மகிழ்ச்சியால் பூரிப்பு அடைந்தவர்களாய் இரு சகோதரர்களின் நலன்களையும் பற்றி விசாரிக்கலானார்கள். குறிப்பாக அவர்கள் பலராமரிடம் துவாரகாபுரியில் நாகரிகமிக்க பெண்களிடையே வாழும் கிருஷ்ணர் மகிழ்ச்சியாய் இருக்கிறாரா என்று கேட்டனர். சில வேளைகளிலாவது அவர் தன் தந்தை நந்தரையும் தாய் யசோதையையும் விருந்தாவனத்தில் நெருங்கி பழகிய நண்பர்களையும் நினைத்துக் கொள்கிறாரா? அன்னை யசோதையை காண இங்க வரும் எண்ணம் அவருக்கு உண்டா? அவரை பிரிந்து பரிதவிக்கும் கோபியர்களாகிய எங்களை அவர் நினைப்பது உண்டா? துவாரகையின் நாகரிகமிக்க பெண்களிடையே வாழும் கிருஷ்ணர் எங்களை மறந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் இன்னும் மலர்களை சேகரித்து மாலைகள் புனைந்து அவரை நினைத்திருக்கிறோம். அவர் இங்கு வந்து நாங்கள் கட்டி வைத்திருக்கும் மாலைகளை ஏற்றுக்கொள்வாரேயானால் நாங்கள் அவருக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்வோம் என்பதை அன்புள்ள பலராமரே, தசார்கனின் வழிவந்தவரே, நீர் அறிவீர். பெரும் துன்பம் நேர்ந்தாலும் ஒருவர் குடும்பத்திடமிருந்து பிரிவதில்லை என்பதை நீர் அறிவீர். ஆனால் நாங்களோ எங்கள் தந்தையர், தாய்மார், தங்கையர், உறவினர்கள் எல்லோரையும் கிருஷ்ணருக்காக துறந்தோம். திடீரென்று ஒரு நாள் கிருஷ்ணர் எங்களை துறந்து சென்று விட்டார். எங்களுடன் அவர் கொண்டிருந்த நெருங்கிய உறவை முறித்துவிட்டு அயல்நாடு சென்று விட்டார். ஆனால் தந்திரக்காரரான அவர் எங்களிடம் வஞ்சகமாக பேசினார். என் அருமை கோபியர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எனக்கு செய்துள்ள சேவையை திருப்பிச் செலுத்துவது என்றால் இயலாத காரியம் என்றெல்லாம் இனிமையாக பேசினார். நாங்கள் பெண்கள் தானே அவரை நம்பினோம். அவருடைய இனிய சொற்கள் எல்லாம் வெறும் ஏமாற்று என்பது இப்போது புரிகிறது. கிருஷ்ணர் விருந்தாவனத்தை விட்டு சென்றது பற்றி தன் வருத்தத்தை தெரிவித்த மற்றொரு கோபி கூறினாள்,
அன்புள்ள பலராமரே, நாங்கள் கிராமத்து பெண்கள் ஆதலால் கிருஷ்ணர் எங்களை அப்படி ஏமாற்ற முடிந்தது. ஆனால் துவாரகையின் பெண்கள் எங்களைப் போல் முட்டாள்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் சாமர்த்தியம் உள்ளவர்கள், புத்திசாலிகள். எனவே கிருஷ்ணரின் சொற்களை நம்பி அவர்கள் ஏமாறுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. எஸ், புஷ்பா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பின்னர் மற்றொரு கோபி பேசினால், அன்பார்ந்த நண்பரே, கிருஷ்ணர் சொற்களை பிரயோகிப்பதில் வல்லவர். அந்த கலையில் அவரை மிஞ்ச எவராலும் முடியாது. அவர் வசீகரமான இனிய சொற்களை பேசுவதை கேட்கும் எந்த பெண்ணும் அவரை எளிதில் நம்பி மோசம் போவாள். மனோகரமான புன்னகையை உதிர்க்கும் கலையையும் அவர் கற்றிருக்கிறார். அவரின் புன்னகை பெண்களை பைத்தியமாக்க கூடியது. அதை காணும் எந்த பெண்ணும் சற்றும் தயங்காமல் தன்னை அவரிடம் ஒப்படைத்து விடுவாள். இதை கேட்ட மற்றொரு கோபி கூறினாள், நண்பர்களே, கிருஷ்ணரை பற்றி பேசுவதில் என்ன பயன்? பொழுதுபோக்குக்காக பேசுவதானால் வேறு ஏதாவது பேசலாம். அக்கொடிய கிருஷ்ணர் நாம் இல்லாமல் பொழுதை கழிக்க முடியுமானால், கிருஷ்ணர் இல்லாமல் நமக்கு பொழுது போகாதா என்ன? நாம் இல்லாமலேயே கிருஷ்ணர் மகிழ்ச்சியாய் பொழுது போக்குகிறார். ஆனால் வித்தியாசம் என்னவென்றால், அவர் இல்லாமல் நாம் மகிழ்ச்சியாய் நாட்களை கழிக்க முடியாது. கோபியர்கள் அடுத்த வாசிக்கவா மாதாஜி? கோபியர்கள் இவ்வாறு உரையாடி கொண்டிருந்த போது கிருஷ்ணரிடம் அவர்கள் கொண்டிருந்த உணர்ச்சிகள் மேலும் அதிகரித்தன. கிருஷ்ணரின் புன்னகையையும் அவரின் காதல் மொழிகளையும் அழகிய அங்க அமைப்புகளையும் அவருக்கே உரித்தான அம்சங்களையும் அவரின் தழுவல்களையும் மீண்டும் நேரில் அனுபவிப்பது போல் உணர்ந்தார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட ஆனந்த அனுபவத்தில் கிருஷ்ணர் தம் முன் வந்து நடனம் செய்வது போல் தோன்றியது. கிருஷ்ணரின் இனிய நினைவுகளின் நினைவால் ஏற்பட்ட கண்ணீரை அடக்க முடியாதவர்களாய் எதையும் பொருட்படுத்தாமல் அழத் துவங்கினார்கள். கோபியர்களின் உள்ள கிளர்ச்சியை புரிந்து கொண்ட பலராமர் அவர்களை சமாதானம் செய்ய முயன்றார். எதையும் எடுத்துக்கொள்வதில் திறமை மிக்கவர் பலராமர். கோபியர்களை மரியாதையுடன் அணுகி கிருஷ்ணரை பற்றிய கதைகளை பக்குவமாக கூறியதில் அவர்கள் சமாதானம் அடைந்தனர். சைத்ரா, வைசாகா ஆகிய 2 மாதங்கள் அங்கு தங்கினார். ஒவ்வொரு இரவையும் பிருந்தாவன காட்டில் அவர்களுடன் கழித்தார். இவ்வாறு பலராமரும் கோபியர்களுடன் ராச நடனம் ஆடி கழித்தார். அப்போது வசந்த காலமாக இருந்ததால் யமுனை நதிக்கரையில் கௌமுகி மலர்களை போன்ற பல மலர்களின் நறுமணத்தை தாங்கி வந்த மெல்லிய காற்று வீசியது. எங்கும் நிலவொளி பரவியதால் யமுனை நதிக்கரை பிரகாசம் அடைந்து மனோகரமாய் விளங்கியது. அங்கு பலராமர் கோபியருடன் கழித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஜெயந்தி மாதாஜி இருந்தா வாசிங்க. ஜெயந்தி மாதாஜி இல்லையா? கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க ஒரு பேராகிராஃப். ஓகே மாதாஜி. வர்ணதேவன் அப்போது தன் மகளான வர்ணிகை மரங்களிலிருந்து கசியும் தேனின் வடிவில் விருந்தாவன காட்டுக்கு அனுப்பி வைத்தான். இந்த தேனில் காடு முழுவதிலும் ஒரு வகையான நறுமணம் வீசியது. கசிந்த தேனாகிய வருணியின் நறுமணம் பலராமரை கவர்ந்தது. வருணியின் ருசி பலராமருக்கும் கோபியருக்கும் மிகவும் பிடித்திருந்ததால் அவர்கள் எல்லோருமாக கூடி அதை அருந்தினார்கள். இந்த இயற்கை பானத்தை அருந்திய பொழுது கோபியர் எல்லோரும் பலராமரின் புகழை பாடினார்கள். வர்ணியை அருந்தியதால் அது மதுமயக்கம் கொண்டது போல் தோன்றி பலராமரின் கண்கள் இன்பகரமாக சுழன்றன. அவர் மகிழ்ச்சியாக காணப்பட்டார். காட்டு மலர்களான நீண்ட மாலைகளை அணிந்து அவர் அழகுற விளங்கினார். இவ்வாறு அவர்கள் பரமானந்தத்தை அனுபவித்து இருந்தார்கள். எங்கும் ஆனந்தமான சூழல் நிலவியது. பலராமர் அழகாக புன்னகை செய்தார். அவரின் முகத்தை அலங்கரித்த வியர்வை துளிகள் இதமான காலை பனியின் துளிகளை போல் தோன்றின. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்ததும் படிக்கவா மாதாஜி? பலராமர் இவ்வாறு மகிழ்ந்திருக்கையில் கோபியருடன் யமுனை நதியில் நீராட விரும்பி யமுனையை அருகில் வர பணித்தார். ஆனால் அவர் மயக்கத்தில் இருப்பதாக கருதி யமுனை அவரின் விருப்பத்துக்கு இணங்கவில்லை.
தன் கட்டளையை யமுனை நிராகரித்ததால் கோபம் கொண்ட பலராமர் நதிக்கரையை தன் ஹலாயுதத்தால் கலப்பை கீறிட விரும்பினார். பலராமரிடம் 2 ஆயுதங்கள் உள்ளன. ஒன்று கலப்பை, மற்றொன்று கதாயுதம். சமயம் போல் அவர் அவற்றை பயன்படுத்துவார். இம்முறை அவர் யமுனையை பலவந்தமாக கொண்டுவர விரும்பியதால் அவர் ஹலாயுதம் என்னும் கலப்பையை கையாண்டார். தன் கட்டளைக்கும் கீழ்ப்படியாத யமுனையை அவர் தண்டிக்க விரும்பினார். யமுனையை அழைத்து அவர் கூறினார், அகம்பாவம் கொண்ட நதியே, எனது கட்டளைக்கு நீ கீழ்ப்படியவில்லை. இப்போது உனக்கு நான் பாடம் கற்பிக்கிறேன். நீயாக என்னிடம் வர மறுத்தால் இப்போது என் கலப்பையை பிரயோகித்து உன்னை நான் என்னிடம் வரவழைக்கிறேன். உன்னை பல 100 கிளைகளாக சிதறச் செய்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வேற யார்ட்ட புக் இருக்கா? வேற யார்ட்ட புக்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. சேதுலட்சுமி. ஓகே ஓகே. சித்திரலேகா மாதாஜி நீங்க ஒரு பேராகிராஃப், அடுத்து சேதுலட்சுமி மாதாஜி 2 பேரும். நீங்க 2 பேரும் புக் இருக்குமா சொல்லியிருந்தா உங்களுக்கு நான் திருப்பி கொடுத்துருப்பேன். நீங்க யாருமே வாயை திறக்கலைங்க. புக் இருக்கு மாதாஜி. வாசிங்க 2 பேரும் ஒன்னொன்னா வாசிங்க. இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஒரு பேராகிராஃப் வாசிங்க. இதை கேட்ட ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதை கேட்ட யமுனை மிகவும் பயமடைந்து பலராமனின் சக்திக்கு அஞ்சி உடனே நேரில் வந்து பலராமனின் பாதக்கமங்களில் விழுந்து வணங்கி பின்வாறு பிரார்த்திக்கலானாள். அன்புள்ள பலராமே, நீர் மிகவும் சக்தி வாய்ந்த புருஷர், எல்லோரிடமும் அன்பாய் இருப்பவர். துரதிர்ஷ்டவசமாக நான் உமது மைமைகளையும் உன்னதத்தையும் மறந்தேன். இப்போது எனக்கு புத்தி வந்தது. நீ சேஷராக வியாபித்து எல்லா கிரகங்களையும் உமது தலைகளில் சுமந்து நிற்கிறீர் என்பது இப்பொழுது என் நினைவுக்கு வருகிறது. நீர் பிரபஞ்சம் முழுவதையும் தாங்கி நிற்கிறீர். புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளே, நீர் 6 சிறப்புகளும் நிறைந்தவர். உமது நிறைந்த சக்தியை மறந்ததால் உமது கட்டளையை மீறும் தவற்றை செய்து இப்போது அவதிக்குள்ளாகிறேன். ஆனால் பகவானே, நான் உன்னிடம் சரணடைந்துள்ள ஆத்மா. உமது பக்தரிடம் நீர் அன்பு கொண்டு உள்ளவர். எனவே எனது அகந்தையும் தவற்றையும் உமது காரணம் கடந்த கருணையால் மன்னித்து என்னை விடுவிப்பீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யமுனை பணிவாக பேசியதால் மன்னிக்கப்பட்டாள். அவள் அருகே வந்ததும் ஆண் யானை பெண் யானைகளுடன் நீராடி கழிப்பது போல் பலராமன் கோபியுடன் யமுனையில் நீராடி மகிழ்ந்தார். இவ்வாறு நீண்ட நேரம் முழு திருப்தி அடையும் வரை நீராடிவிட்டு பலராமர் நதியிலிருந்து வெளியேறி ஒரு இலக்ஷ்மி அளித்த நீல நிற ஆடையையும் தங்க ஆபரணங்களையும் அணிந்து அழகுற விளங்கினார். பலராமனின் உடல் நிறம் வெள்ளையாகையால் அழகான ஆடை ஆபரணங்கள் அணிந்திருந்த ஐராவதத்தை போல் காட்சியளித்தார். பலராமையன் ஹலாயுதத்தால் ஏற்கலப்பையால் கீறப்பட்டதால் ஏற்பட்ட சிறு கிளை நதிகள் யமுனையில் இன்றும் உள்ளன. இக்கிளை நதிகள் எல்லாம் பலராமனின் சக்திகளை பிரகடனம் செய்கின்றன. 2 மாத காலத்தில் ஒவ்வொரு இரவிலும் பலராமர் கோபியருடன் பரமான லீலைகளில் ஈடுபட்டிருந்தார். காலம் மிக விரைவாக கழிந்ததனால் அத்தனை இரவுகளும் ஒரே ஒரு இரவாக தோன்றியது. பலராமன் உடன் இருந்ததால் கோபியரும் மற்ற விருந்தாவன வாசிகளும் முன்பு பலராமர் கிருஷ்ணர் ஆகிய 2 சகோதரர்களும் தம்முடன் இருந்த காலத்தில் இருந்ததைப் போலவே மகிழ்ச்சியாய் இருந்தார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 65ஆம் அத்தியாயமான பலராமனின் விருந்தாவன விஜயம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, நம்ம இப்போ இதற்கான விளக்க உரைக்கு போகலாம். சோ பலராமருடைய விருந்தாவன விஜயம். சோ இந்த அத்தியாயத்துல நாம் என்ன படிக்கிறோம்னா, அதாவது கிருஷ்ணரும் பலராமரும் சிறு பிராயத்துல, அதாவது விருந்தாவனத்துல எவ்வாறு அவர்கள் அங்க இருக்கக்கூடிய விருந்தாவன வாசிகளோட நல்ல அன்பு கொண்டு பழகி இருந்தாங்க இல்லையா, நேசம் கொண்டு பழகி இருந்தாங்க. கோபியர்களோட கிருஷ்ணர் செய்த ராச நடனம் இதெல்லாம் நம்ம 33வது அத்தியாயத்துல எல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா. ஈவன் பலராமர் கூட ராச நடனம் புரிந்திருக்கிறார் என்று உண்டு. இங்க மீண்டும் நாம் அதை வாசிக்கிறோம். சோ ஒரு முறை விருந்தாவனத்தை சென்ற பிறகு கிருஷ்ணர் விருந்தாவனத்திற்கு மீண்டும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனா அந்த கான்செப்ட் எப்படி, எதன் அடிப்படையிலனா, யசோதை வளர்த்த விருந்தாவனத்துல இருந்த கிருஷ்ணர் எப்பவுமே யசோதை விட்டு நீங்கவில்லை, யசோதையினுடைய ஹிருதயத்திலேயே தங்கிவிட்டார்.
சோ வெறுமனே விஷ்ணு தத்துவமா இருக்கக்கூடிய கிருஷ்ணர் மட்டும்தான் பிருந்தாவனத்தை விட்டு சென்றார் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் நம்ம ஆச்சாரியார்கள் எல்லாருமே அவங்க எழுதியிருக்கக்கூடிய வியாக்கியானங்கள்ல நாம தெரிஞ்சுக்கிறோம். சோ ஆனா இந்த உணர்வுகள் எப்படி நம்மளால புரிஞ்சுக்க முடியும்னா, எப்பொழுதுமே கிருஷ்ணருடைய எண்ணங்களிலே தங்களுடைய காலத்தை கழித்தவர்கள் கோபியர்கள் இல்லையா, நந்த மகாராஜா மற்றும் யசோத தாயார் இல்லையா. அவர்களுடைய வியாபகங்கள்ல இருந்து கிருஷ்ணர் எப்பொழுதுமே விலகினது கிடையாது. சோ பிருந்தாவனத்துல இருந்த கிருஷ்ணரே வேறு, நம்ம துவாரகையில இருக்கக்கூடிய கிருஷ்ணரே வேறு. பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோலோகத்துல எப்படி இருக்காங்களோ அதே மாதிரியான அந்த ரிப்ளிகேஷன் தான். அங்கே இது என்னது வைபவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது, எளிமையான வாழ்க்கை இல்லையா. மேலும் ஏன்னா அங்கே வைபவங்கள் மீது அவர்களுக்கு ஈடுபாடு கிடையாது. வைபவங்கள் உண்டு, ஆனா அதன் மீது ஈடுபாடு கிடையாது. அங்கே அன்பு பரிமாற்றங்களுக்குத்தான் முக்கியத்துவம் என்பது வழங்கப்பட்டது. ஆனா துவாரகை டோட்டலி ஆப்போசிட் இல்லையா. சோ நீங்க வைகுண்டத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா, அதாவது கோலோகம் தான் அது டாப் மோஸ்ட் வைகுண்டம் என்று சொல்லுவாங்க. அப்புறம் அநேக வைகுண்டங்களும் நம்ம படிச்சுட்டு வரோம் இல்லையா. சோ என் கோலோக சார்ட்லயே நம்ம பார்க்கும்பொழுது அங்கே பாத்தீங்கன்னாக்கா ஆப்புலன்ஸ் தான், 6 விதமான வைபவங்கள் இல்லையா. அனைத்து புகழ் இல்லையா, அனைத்து செல்வம், அனைத்து வலிமை இல்லையா, அனைத்து துறவரம், அனைத்து ஞானம் இல்லையா, அனைத்து அழகு, இது எல்லாத்துலயுமே பகவான் தான் ஹையஸ்டா இருப்பார் இல்லையா. சோ அப்படி இந்த 6 விதமான செல்வங்களிலே மேன்மையான நிலையில் இருக்கக்கூடியவர். சோ மேலும் பலராமர் யாரு, பகவானுடைய ஆன்மீக ஆற்றல் அவர் இல்லையா. முதல் விரிவங்கம், அதுவும் ஆன்மீக சக்தியை கொண்டு வந்தவர் பலராமர் இல்லையா. அதனால பலராமருக்கும் கிருஷ்ணருக்கும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வேறுபாடு காண முடியாது. அதனால இவர்கிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் கண்டிப்பா இவர்கிட்ட அதனாலதான் இந்த இடத்துலயும் 6 செல்வங்களை பற்றி பலராமரோட சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இந்த இடத்துல 6 செல்வங்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒவ்வொரு அண்டத்தையுமே அதாவது கர்ப்போதக நீர்ல படுத்திருக்கக்கூடிய கர்ப்போதக சாய் விஷ்ணு இல்லையா. சோ யார் மீது சயனித்து இருக்கிறார், அந்த ஆதிசேஷன் மீது. சோ பலராமர் யாரு, அதாவது ஆதிசேஷன் சொரூபம் இல்லையா. சோ அவருடைய இதுல இருந்துதான் இந்த அண்டங்கள் எல்லாம் ஒரு நிலையில ஆற்றல் இல்லையா, ஆன்மீக ஆற்றல்ல இயங்கின்னு இருக்கு. சோ அதனால பகவான் வேறு அவர் வேறு கிடையாது. ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது இல்லையா, டைரக்ட் விரிவங்கம் அவர் அதனால்தான் அந்த இடத்துல இங்க பலராமரே இருக்கிறார் என்றால், இந்த கதை ஃபுல்லா நம்ம படிக்கும் பொழுது இந்த எல்லா செயல்களுமே கிருஷ்ணர் எவ்வாறு கோபியர்களோட அவர் செயல்பட்டார் இல்லையா. அதாவது அன்பு பரிமாற்றங்கள், மேலும் ராச நடனம், ஒரு கோபியோட அவர் நடனம் ஆடிக்கொண்டிருந்தால் இன்னொரு கோபிக்கு தெரியவே தெரியாது. சோ இந்த கோபி என்ன நினைப்பாங்க, ஒன் ஆஃப் த கோபிஸ் அவங்க என்ன நினைப்பாங்க, என்னோட மட்டும்தான் கிருஷ்ணர் நடனம் ஆடின்னு இருக்கார் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. சோ இங்கே அன்பு பரிமாற்றங்கள் இந்த ஒரு நிலைதான். சோ இத நம்ம படிக்கும் பொழுது சேம் திங் நம்ம அந்த 33வது அத்தியாயம் படிச்ச அந்த ஒரு நினைவுகள். மேலும் அந்த ராச நடனம் ஆடும் பொழுது சடனா கிருஷ்ணர் மறைந்து விடுவார். எதற்காக மறைந்து விடுவார், கோபியர்களுக்கு தன்னோட மட்டும்தான் பகவான் இருக்கிறார் இல்லையா. அதாவது கிருஷ்ணர் இருக்கிறார், அவங்களுக்கு பகவான் என்பது தெரியாது, ஆனா தன்னோட மட்டும்தான் பகவான் இருக்கிறார் அப்படிங்கிற கொஞ்சம் அந்த என்ன சொல்லுவாங்க, பெருமிதம் அந்த மாதிரி வந்துறப்போ அது கர்வம் வரும். அந்த கர்வம் வரும் பொழுது அதை கண்டிப்பா பகவான் அடக்கித்தான் ஆகணும்ன்றதற்காக அவர்களை விட்டு நீங்கி விடுவார். அதுக்கப்புறம் அந்த சாப்டர் நீங்க வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு கோபியுமே பேசக்கூடிய அந்த தாபம், இரக தாபம் இல்லையா, அந்த இதுல இருந்து பேசுவாங்க. சோ பேசும் பொழுது கிருஷ்ணர் கிருஷ்ணருக்காக எதெல்லாம் விட்டுட்டு வந்திருப்பாங்க இல்லையா, குடும்பத்தை விட்டு இருப்பாங்க. சோ அடுத்து தன் ஃபேமிலி இல்லையா, கணவர், சில பேர் கணவரை கூட விட்டு வந்திருப்பாங்க இல்ல. அதாவது சிறு பிராயங்கள் தான், யாருமே ஏஜ் கிடையாது. சோ அதனால அப்பெல்லாம் சைல்ட் மேரேஜ் தானே, சிறு பிள்ளையிலே திருமணம் செய்வாங்க. சோ அந்த மாதிரி அதெல்லாம் விட்டு வருவாங்க கிருஷ்ணருக்காக. அவருடைய புல்லாங்குழல் இசையை கேட்ட உடனே எல்லாத்தையுமே போட்டபடி அங்கே சேர்ந்துருவாங்க. சோ அப்போ அந்த ஒரு கர்வத்தை கண்டிப்பா அடக்கணும்ன்றதுக்காக தான் சடனா கிருஷ்ணர் மறைந்துடுவார். அப்ப அந்த கோபியர்கள்
அந்த என்ன சொல்லுவாங்க, விப்ராலம்ப பாவம் இல்லையா? சோ செப்பரேஷன். சோ அந்த விப்ராலம்ப பாவத்தை வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த இடத்துலயுமே கோபியர்கள் வந்து கிருஷ்ணரை பற்றி வந்து சொல்றாங்க இல்லையா? சோ கிருஷ்ணரோட எப்படி எல்லாம் இருந்தோம், இப்போ கிருஷ்ணர் அங்க போயிட்டார், அவருடைய பேச்சை நம்ப கூடாது இல்லையா? பேசி மயக்குவதுல வந்து கிருஷ்ணரை போல யாருமே இருக்க முடியாது அப்படின்லாம் அவருடைய மேன்மையான, அதாவது அவருடைய பிரிவை வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மன நிலை அவங்களுக்கு இல்லையா? இப்ப பலராமரை பார்த்தவனே எல்லாமே கொட்டி தீர்த்தாச்சு. அப்புறம் நம்ம கூட யாராவது ஒருத்தர் மீது ரொம்ப அன்பு கொண்டு விட்டால் இல்லையா, சோ அவங்க இல்லாத சமயம் நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா மீண்டும் எப்பயோ வரும்போது ஒரு முறை அவங்க எப்போ வருவாங்க, எப்பவுமே அவங்களுடைய நினைவுகள்லயே நாம் இருக்கும் பொழுது, இது பௌதீக பிளாட்ஃபார்ம். ஆனா அவங்க இருக்கிறது வேற பிளாட்ஃபார்ம். அந்த பிளாட்ஃபார்ம்ல நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அங்கே உடல் ரீதியான இதெல்லாம் கிடையாது. ஒன்லி மனசு இல்லையா, பக்தி, பாவம், பிரேமை, இந்த மாதிரியான நிலைகள். அங்க எந்த எதிர்பார்ப்புகளும், பௌதிக எதிர்பார்ப்புகளுமே கிடையாது. சோ அதாவது பகவான் அவருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டே இருக்கும் பொழுது அங்க தெய்வீகமான நிலைகள் மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்துதான் வந்து பேச முடியும். இப்ப நம்ம முன்னாடி கிருஷ்ணர் வந்து இங்க நின்னாருன்னா நம்முடைய இது எப்படி இருக்கும், அவருடைய அந்த சௌந்தரியமான அந்த ரூபம் இல்லையா? ஏன்னா ராமபிரானுடைய சௌந்தரியத்தை பார்த்துதான் இந்த தண்டகாரண்யத்துல இருக்கிற ரிஷி முனிகள் எல்லாமே இப்ப கோபியர்களா வந்து பிருந்தாவனத்துல இருக்கிறது இல்லையா? சோ அவங்க எல்லாமே நான் ஏத்துப்பேன்னு சொல்லிட்டு அப்ப சொல்லியிருந்தார். ஏகபத்னி விரதனா இருக்கும்பொழுது ராமர் நான் ஏத்துக்க முடியாது. சோ மீண்டும் வந்து நான் கிருஷ்ணாவதாரமாக வரும்பொழுது நான் உங்களை வந்து ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். சோ அந்த இதுதான் இந்த இடத்துல வந்து அந்த ரிஷிமுனிகள் அவங்களுடைய ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் முடிச்சதுனால இந்த இடத்துல எந்த நிலையில இருக்காங்க, ஆல்ரெடி வைதி பக்தி, ராகனுக பக்தி எல்லாம் முடிஞ்சாச்சு அவங்களுக்கு. இப்ப வந்து பாவ பக்தி பரவச நிலை வரும்போது பாவ பக்தி, பிரேமை கொள்ளும் பொழுது பிரேம பக்தி, இததான் அவங்க வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. சோ இந்த ரிலேஷன்ஷிப்பை இவங்க என்ன பண்றாங்க, இப்போ சேம் திங் வந்து பலராமரோட வந்து இவங்களுடைய இந்த பிரிவினுடைய ஏக்கம் அப்படின்னா செப்பரேஷன் இல்லையா? சோ அந்த விப்ராலம்ப பாவத்தை வந்து பாக்குறாங்க. சோ இதே வியாபகங்கள் நம்ம சைத்தன்ய மகாபிரபு இல்லையா, அவரும் வெளிப்படுத்தி இருக்கார் இல்லையா? ஏன்னா ராதையினுடைய பாவம் கிருஷ்ணருடைய ரூபம். சோ பகவானுடைய அந்த அர்ச்ச விக்கிரக ரூபத்தை காணும் பொழுதெல்லாம் அவர் பரவச நிலை கண்டு அந்த பிரிவினுடைய இதை வந்து வெளிப்படுத்துவார். சோ அது ஹையஸ்ட். ஸோ அங்கே வந்து பௌதிகம் என்பது 0%. ஸோ கோபியர்கள் எதுவுமே பௌதிக தளத்திலிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதை நம்ம ஃபர்ஸ்ட் அந்த அண்டர்லைன் நம்ம பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? அந்த தளத்திலிருந்து பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஆன்மீக தளத்தை நோக்கி பார்க்கும் பொழுது நாம் அதை மேன்மையான ஒரு ரசம், அந்த ஆன்மீக உலகத்துல இந்த அன்பு பரிமாற்றங்கள் வந்து மேன்மையா இருக்கும். அதே இந்த பௌதிக உலகத்துல நம்ம பார்க்கும் பொழுது அதாவது பரக்கிய ரசாவா மாறிடும் அது. ஸோ அதை வந்து எக்ஸாம்பிளை வச்சுட்டு நாம வந்து இந்த பௌதிக உலகத்துல ராச நடனம் ஆட முடியாது. ஓகே, ஸோ அது வந்து தவறான ஒரு செயலாகிவிடும். ஸோ சேம் திங் நம்ம இங்க ரிப்ளிகேட் பண்ண முடியாது. அங்க எது உயர்வாக இருக்கிறதோ அது இங்கே தாழ்வான நிலையில் வந்து செயல்படுத்தப்படுவதாகும். அதனால அதை குவைட் ஆப்போசிட். ஸோ பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தலை கீழாக இல்லையா, எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அவர் எல்லாமே சீட்டிங் தான். அவர் ஹி இஸ் வெரி ஸ்வீட் பை வேர்ட்ஸ், வெரி சிம்பிளி டு சீட் அஸ் இல்லையா, நம்மளை ஏமாற்றுறதற்கு. அதாவது ஒரு புறம் அவரை வந்து அவர் விட்டு போயிட்டாரு, அவர் திரும்பி வரவே இல்லை, அதாவது நம்மளெல்லாம் அவர் மறந்துருப்பாரு. அங்க இருக்கக்கூடிய வைபவத்துல அவர் வந்து அங்க கல்ச்சர்ட் அப்படின்னா நாகரிகம் அறிந்த பெண்கள், இங்க வந்து இவங்களும் நாகரிகம் அறிந்தவர்கள் தான். ஆனா இந்த இடத்துல நாகரிகத்தை காட்டிலும் அன்பு மட்டும்தான். இன்றைக்கு கூட நீங்க வில்லேஜ் சைட் போனீங்கன்னாக்கா, சோ அங்க இருக்கக்கூடிய ஜனங்க வந்து மோர், அதாவது பாத்தீங்கன்னா அஃபெக்ஷனேட்டா பேசுறது, ஏதாவது வேணும்னா ஓடி வருவாங்க. அந்த இதுதான் நம்ம பார்ப்போம். இப்ப என்னதான் அங்க வந்து ஒருத்தர் திட்டாருன்னா கூட அடுத்த செகண்ட் அந்த நபருக்கு எதா ஆயிடுச்சுன்னா இந்த நபர் ஓடி போவார் இல்லையா? சோ அதாவது பௌதிகத்தே நாம இப்படி இருக்கோம். சோ ஆன்மீக தளத்துல இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் இன்னும் உயர்வான நிலையில இருக்கும். அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணா இஸ் வெரி கிளவர் இன் யூசிங் வேர்ட்ஸ் இல்லையா? அதாவது அவரை திட்டும் பொழுது கூட அவருடைய உயர்வான குவாலிட்டிஸ் எல்லாம் என்னன்றது எல்லாமே அழகான பேச்சு. அதாவது பெண்களில் நான் அழகான பேச்சு இல்லையா, அழகு மற்றும்
அழகான பேச்சு, பொறுமை, இதில் எல்லாமே பகவான் இருக்கிறார் அப்படின்றது, அதிர்ஷ்டம், இதெல்லாமே பகவானுடைய சொரூபம். ஒரு பெண் வீட்டுக்கு வந்தா, திருமணம் அடைந்து அந்த வீடு மேன்மையான ஒரு நிலைக்கு வருதுன்னா பகவான் அங்க இருக்கார், அந்த பெண்ணனுடைய அம்சத்துல, அந்த அதிர்ஷ்ட ரூபத்துல இருக்கார் என்று அர்த்தம். அந்த பெண்ணு she is not carrying. ஆனா இறைவன் எந்தெந்த நிலையில இருக்கார். என்னண்டி பிரபுஜி எங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வந்தப்ப சொன்னார், மாதாஜி கிருஷ்ணா இஸ் பிளெஸ்ட் யூ a lot அப்படின்னு சொன்னார் ஆக்சுவலி. ஸோ அதாவது லிஃப்ட் இருக்கிறத பார்த்து யூ ஹாவ் லிஃப்ட் இன் த ஹவுஸ் அப்படின்னாரு ஆக்சுவலி. ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 floors வந்து ஆபீஸ்ன்றதுனால ஸ்டாக் எடுக்கிறதுக்கெல்லாம் நமக்கு தேவை. பிற்காலத்துல நமக்கு வயோதிகம் ஆயிட்டா 4 படிக்கட்டுலயே 4 அந்த படிகளை ஏறி இல்லையா 2 floor தாண்டி நடந்து மேல போக முடியுமான்னு தெரியாது. இப்ப ஏறிடுறோம், அப்ப ஏறுவோமான்னு நமக்கு தெரியாது இல்லையா. அதனால வந்து அப்பவே பிளான் பண்ணி 7 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டியாச்சு. அதனால என்னண்டி பிரபுஜி வந்து பிறகு கிருஷ்ணா ஹஸ் பிளெஸ்ட் யூ a lot அப்படின்ட்டார். ஸோ அப்போ எனக்கு அதனுடைய அதாவது இறைவனுடைய அருள் என்பது எனக்கு அது ஒண்ணுதான் புரிஞ்சது வழிய. ஆனா அதுக்கப்புறம் நம்ம படிக்கும் பொழுது அதாவது 10வது அத்தியாயத்துல இல்லையா, 10வது அத்தியாயத்துல பகவத்கீதையில பகவான் பெண்களில் எந்தெந்த சொரூபத்துல இருக்கார் அப்படிங்கறத சொல்லியிருக்கார். அழகான பேச்சு, ஒரு பெண் அழகாக பேசுகிறாள் என்றால் அங்கு இறைவனுடைய அம்சம் இருக்கின்றது என்று பொருள். ஒரு பெண் பொறுமையாக இருக்கின்றாள் என்றால் அந்த இடத்துல அந்த பொறுமையின் ரூபத்துல பகவான் இருக்கின்றார் என்று பொருள் இல்லையா. அதே மாதிரி ஒரு பெண் வந்து பெண்களிடத்துல இருக்கக்கூடிய அந்த புத்திசாலித்தனம், சில பெண்கள்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க இல்லையா சுச்சுவேஷனை. பெண் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திரௌபதி எடுத்துக்கோங்க, குந்தி தேவி எடுத்துக்கோங்க இல்லையா, அவங்க எல்லாமே தே ஆர் வெரி இன்டெலிஜென்ட் ஆக்சுவலி இல்லையா. அதனால்தான் அவங்க வந்து அதாவது ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, வண்டிக்கு சக்கரத்துல அச்சாணி எப்படியோ அது போலதான் பெண் ஒரு குடும்பத்துல. சோ அச்சாணி இல்லைன்னா அந்த சக்கரம் வந்து ஒரு நிலை இருக்காது. சோ அந்த பெண்ணை சுற்றிதான் அந்த குடும்பமே வந்து நடக்கும் இல்லையா. சோ எப்ப அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்னா அந்த பெண் அந்த குடும்பத்துல வந்து எல்லாவற்றையுமே நல்ல முறையில எடுத்துட்டு போய் அதாவது பொறுமையோடையும் இல்லையா, சோ அனைவரையுமே புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய திறனை படைத்தவளாகவும் இல்லையா, பெண்களில் இருக்கக்கூடிய திறன் அதுவும் பகவானிடத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்சம். சோ இதெல்லாமே அழகான பேச்சும் பகவானுடைய அம்சம். இதெல்லாம் நம்ம நினைவு கொள்ளணும். சோ இவ்வளவு ஆப்புலண்டா ஒரு இது இருக்காங்கன்னாக்கா அதுவும் இறைவனுடைய கருணை என்பதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சில பேர் சொல்லுவாங்க அந்த பெண் வந்த வேலை நல்ல வேலை, அந்த குடும்பம் வந்து மேன்மையா ஆச்சேன்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அங்க என்னன்னா இறைவனுடைய அருள் கிடைத்திருக்கு அவங்களுக்குன்னு அர்த்தம். சோ இங்க பலராமர் கிட்ட வந்து அந்த பெண்கள் வந்து பேசுறது ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காங்க. குடும்பத்தில் வசுதேவர் அதாவது தாய் தந்தை, ஈவன் யசோதை தாயரும் நந்த மகாராஜும் வந்து ரொம்ப சுற்றி வளைச்சுதான் அவங்க வந்து கொஸ்டினே கேட்கிறாங்க. அப்படின்னா கிருஷ்ணர் நம்மள பாக்குறதுக்கு வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையா அப்படின்றது அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இல்லையா. என்னதான் பலராமர் வந்து பதில் கூறுவார் அப்படிங்கிற ஆதங்கம் வந்து சுற்றி வளைச்சு அவங்களும் கேட்கறாங்க. டைரக்டா கேட்கறதுக்கு அவங்களுக்கும், அதாவது கிருஷ்ணரை வந்து எந்த ஒரு இதுவுமே சொல்லக்கூடாது, இங்க கோபியர்கள் சொன்ன குறைகளுக்கும் அவருடைய தாய் தந்தையார் சொன்ன இதுவுமே வந்து டிஃபரெண்டா இருக்கு இல்லையா. ஏன்னா வாத்சல்ய ரசமே வேறு, மாதுரிய ரசமே வேறு இல்லையா. சோ மாதுரிய ரசத்துல வந்து எதிர்பார்ப்புகள் இருக்கும், வாத்சல்ய ரசத்துல கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். தாய் தந்தை எப்பொழுதுமே பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அன்பை வாரி கொடுப்பாங்க. பிள்ளைங்க ரெசிப்ரோகேட் பண்றாங்களே இல்லையோ, பிள்ளைங்க திரும்பி அதை வந்து தாய் தந்தையருக்கு கொடுக்குறாங்களே இல்லையோ, ஆனா தாய் தந்தை எப்பொழுதுமே கொடுத்த வண்ணமே இருப்பாங்க பிள்ளைங்களுக்கு. ஓகே, இது குவாலிட்டி இல்லையா. அதுதான் வாத்சல்ய ரசத்தினுடைய மேன்மையான தன்மை. மாதுரிய ரசம் அப்படி கிடையாது, எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா, அன்பு பரிமாற்றங்கள் இருக்கணும், இதெல்லாமே எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா. கணவனிடத்துல மனைவிக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அதே மாதிரிதான் மனைவி இடத்துல கணவனுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ இது கிவ் அண்ட் டேக் இல்லையா. அன்பை கொடுக்கணும், அன்பை வாங்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா தாய் தந்தையர்கள் அன்பு மட்டும்தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. பிள்ளைகள் அன்பா தன்னிடத்துல இருக்கணும்னு நினைக்கிறது எப்பனா வயோதிக காலத்துல, உங்களுக்கு முடியாத பட்சத்துல, அதுவும் அன்பு கொண்டு பேசினா போறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அதை கூட சில சமயத்துல பெற்றோர்கள் எதிர்பார்க்கறது இல்ல. பிள்ளைங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் இல்லையா, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாம செய்துக்கிட்டு நம்ம வாழ்ந்துடலாம், அவங்களுக்கு எப்பவுமே தொந்தரவு கொடுக்க கூடாது, இப்படி பிள்ளைங்களை எல்லாம் வந்து நினைக்கக்கூடிய அந்த மனோபாவம் வந்து
தாய் தந்தையருக்கு அந்த வாத்சல்ய இதுலதான் வரும் இல்லையா. நாம பௌதிக தளத்துல இருந்து இதை நோக்குறோம். அதாவது சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு உறவு முறைதான் நமது எல்லாமே இல்லையா. இப்ப இந்த உடலை ஏற்றுக்கொண்டு வந்த பொழுது நமக்கு இந்த உறவு முறைகள் உண்டு இல்லையா. மனைவி, மக்கள், அதாவது மேலும் உறவினர்கள், நண்பர்கள், தாய் தந்தை, மாமனார் மாமியார், இப்படி ரிலேஷன்ஷிப். இந்த உடல் நாம் இந்த ஜீவன் இது இருக்கிற வரைக்கும் நம்ம அந்த உறவு முறை. இந்த தற்காலிகமான உடலை ஏற்று வந்த பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய இத்தனை பந்தங்கள் மீதே நமக்கு அவ்வளவு நமக்கு அன்பு என்பது ஏற்படுகிறதோ. ஆனா ஆன்மீக தளத்தில் இருக்கக்கூடிய அவர்கள், நித்தியமா இருக்கக்கூடியவர்கள், அவங்களுடைய அன்பு தளத்தை பத்தி நாம் என்ன சொல்றதுக்கு இருக்கு? நம்ம ஏதாவது கம்பேர் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ அப்ப அவங்களுடைய எண்ண ஓட்டங்களே எவ்வளவு உன்னதமான நிலையா இருக்கும், தூய்மையான நிலையா இருக்கும் அப்படிங்கறது எல்லாமே நாம கண்டிப்பா யோசிக்கணும் இல்லையா. சோ அங்கே வெறுமனே அன்பு பரிமாற்றங்கள் தான். பௌதிகத்தை பத்தி, பௌதிகமான உறவு முறை பற்றி நினைப்பதற்கு எதுவுமே கிடையாது அங்க. சோ அஷ்டசகீஸ் எல்லாமே எப்பொழுதுமே, அதாவது ராதா கிருஷ்ணாவுக்கு தொண்டு புரியறதுலதான் ஈடுபட்டு இருப்பாங்க இல்லையா. எப்பொழுதுமே கோபியர்கள் இறைவனுடைய தொண்டிற்காக ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. அதனாலதான் பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்ற பொழுது முன்னாடி எல்லாருமே கோலோகத்திற்கு அனுப்பிச்சுட்டுதான் அப்புறமா தான் கிளம்பினார் இல்லையா. சோ அங்கே யசோத தாயார் இப்பவும் அங்கதான் இருக்காங்க இல்லையா. மேலும் அங்கே பூதனாவும் யசோத தாயாருக்கு ஹெல்ப், அதாவது அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் அவங்க, அதாவது கிருஷ்ணருக்கு வெண்ணெய், நெய் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்றதுல யசோத தாயார் ரொம்பவுமே, அதாவது ஈடுபாடோட செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா. அவங்களுக்கு உதவி புரிஞ்சுட்டு இருக்காங்க பூத்தனா. சோ இப்படி கிருஷ்ணருடைய லீலைகள் விருந்தாவனத்துல வேறுபட்டிருக்கும், துவாரகையில வேறுபட்ட நிலை. சோ அங்கே வெறும வைபவங்கள் எப்படி வைகுண்டத்துல பகவான். எஸ், சைத்தன்ய சரித்தாமிர்தத்துல இப்ப ரசங்களை பத்தி தான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே. சாந்த ரசம் அது ஒண்ணுக்கு ஒண்ணு விட உயர்ந்தது. கடைசியில இந்த இதுதான் மாதாஜி நீங்க ராமானந்தராய் மாதுரிய ரசம். ஓகே, ஆமா, வாத்சல்ய ரசம். வாத்சல்ய ரசம் எவ்வளவு உயர்ந்தது இல்லையா. கொடுக்கக்கூடியதுதான் வாத்சல்யா. வாத்சல்ய ரசம் எப்பவுமே கொடுக்க வல்லது இல்லையா. இங்க நம்ம அவங்களுடைய கொஷின்ஸே நீங்க பலராமரிடத்துல அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் இல்லையா. சோ மேலும் இங்கே பலராமருடைய ஆற்றலையும் நாம பாக்குறோம் இல்லையா. யமுனை நதிக்கரையை அவருடைய அந்த என்னது சொல்லுவாங்க, ஏர் உழக்கூடிய அந்த இது என்னது, கலப்பை இல்லையா. கலப்பையை கொண்டு பிரிச்சார் இல்லையா. சோ இன்றைக்கு கூட இருக்குதுன்னு நீங்க பாத்தீங்களா? நீங்க யாரா போயிருக்கவங்க பாத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, தெரியல. சோ இங்க ராச நடனம் என்பது பலராமரும் பண்ணியிருக்கார் அப்படிங்கறத இந்த இடத்துல ரொம்ப அழகா சின்ன ஆறுகளா இருக்கும் மாதாஜி. சின்ன சின்ன ஆறுகளா இருக்கும், அதெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கும் அப்படி நினைக்கிறேன் நான் மாதாஜி. சோ இவ்வாறாக பலராமர் 2 மாதங்கள் அங்கே தங்கி இருந்தும் அவர் ஒரு நாள் தங்கி இருந்தது போல இருந்தது என்று ரொம்ப அழகா சித்தரிக்கிறாங்க அப்படின்னா. சோ அவ்வளவு வேகமாக சென்று விட்டது. மேலும் அது பேரானந்தத்துல திளைக்கும் பொழுது காலம் சென்றதே கண்டிப்பாக தெரியாது. பௌதீகமாக இருக்கக்கூடிய செயல்கள்ல நாம் ஈடுபட்டு அதனால நாம் ஆனந்தம் கொள்ளும் பொழுது நமக்கு அதனுடைய கால அளவு நமக்கு சுலபத்துல தெரியும். ரொம்ப நேரம் அதையே நம்மளால ரசிக்க கூட முடியாது. பௌதீகம் அவ்வளவுதான். சோ நமக்கு ஒரு சலிப்பு கூட வரும் இல்லையா. சேம் திங். இப்போ இன்னைக்கு செஞ்ச சாம்பாரே 4 நாள் சேம் சாம்பார் பண்ணா 5ஆவது நாள் நம்ம சாப்பிடுவோமா? கண்டிப்பா சாப்பிட மாட்டோம். we will not eat இல்லையா. அதே மாதிரிதான் பௌதீகத்துல என்றைக்குமே சலிப்பு தட்டிடும், ஆன்மீகத்துல என்றைக்குமே சலிப்பு தட்டா. அதுதான் வித்தியாசம். ஏன்னா அந்த இடத்துல எதிர்பார்ப்புகள் கிடையாது, இந்த இடத்துல நமக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா. பௌதீகத்துல எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஆன்மீகத்துல அன்பு கொடுக்கக்கூடிய தன்மை மட்டும்தான் இருக்கும் இல்லையா. செய்யப்படக்கூடிய தன்மை இல்லையா. தான் ஒரு சேவகனாக ஆற்றக்கூடியது, இல்ல ஒரு தாசனாக, ஒரு சாந்த ரசத்திலேயோ இல்ல ஒரு சாக்கிய ரசத்திலேயோ இப்படிதான் நம்ம செயல்படுவோம். உறவு முறை கொள்ளும் பொழுது அங்கே இனிமையான அந்த இது. சில பேர் கடவுள்கிட்ட இப்போ ஐ திங்க் நவ் ஆல்சோ ஐ திங்க் ஓல்ட் ஏஜா இருக்கவங்க பக்தியில ரொம்ப திளைச்சிருக்கிறவங்கள போய் பாத்தீங்கன்னாக்கா இறைவனிடத்துல அவங்க பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த தன்மை அவங்களுக்கு உண்டுன்றத சொல்லுவாங்க. சோ அது ஏன்னா அந்த அன்பு பரிமாற்றங்களை அவங்க ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. அங்கே கண்ணனை தன்னுடைய மகனாகவோ இல்லை தன்னுடைய
அதாவது நாயிகா பாவத்திலயோ. ஆழ்வார்கள்லாம் அவ்வாறு தானே பகவான்கிட்ட வந்து இல்லையா, 4000 திவ்ய பிரபந்தம் முழுவதுமே இறைவனுடைய அவரை துதித்து பாடி இருக்கக்கூடிய பாடல்கள். திருப்பாவை வாசிக்கும் பொழுது அது மெய்மறந்து போகிறோம். இந்த வாட்டி மார்கழி மாசம் ஐ திங்க் சித்திரலேக மாதாஜி, ஐ திங்க் கன்சிஸ்டண்டா சித்திரலேக மாதாஜி இருந்தாங்க. வேற யாரு இருந்தாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. எவ்ரிடே ஷி வாஸ் தேர். ஸோ அந்த அந்த ஒரு நாளுமே அந்த 4ல இருந்து 4:30 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்க 16 நிமிஷம் தான் அந்த திருப்பாவை. ரொம்ப அழகா, எனக்கு திருப்பாவை எனக்கு மனப்பாடமே தெரியாது. ஆனா ஓரளவுக்கு இப்போ நல்லா மைண்ட்ல பதிஞ்சிருச்சு. அது அப்படியே இன்னொரு மாசம் கேட்டிருந்தா அதை அப்படியே நாமளே சொல்லியிருக்கலாம். ஸோ இருந்தாலும் மார்கழி மாசம் காலையில அந்த 4 மணிக்கு திருப்பாவை போட்டுட்டு ஜபம். மாதாஜி நான் வீட்லயே பாடினேன் மாதாஜி. கிரேட் மாதாஜி. குளிருக்கு மாதாஜி, குளிர் என்னால எல்லாம் அது பண்ண முடியாது மாதாஜி. அதனால அந்த பெங்களூர்ல இருந்தப்ப எழுந்து நான் புஸ்தகம் வச்சு பாடிடுவாங்க. நோ இஷ்யூஸ். எப்படியோ ஒண்ணு நம்ம செய்யணும். ஓகே. ஆனா சித்திரலேக மாதாஜி தான் எங்க அப்பா அப்படி பாடுவாங்க மாதாஜி வீட்டுல. மார்கழி மாசம் பழக்கம் மாதாஜி. பெரியக்கா பாடுவாங்க. விடவே மாட்டாரு மாதாஜி. காலையில எழுப்பி விட்டுருவாரு. எல்லாம் விளக்கு ஏத்திட்டு வாசல்ல விளக்கு வச்சுட்டு எங்க ஃபர்ஸ்ட் அக்கா பாடுவாங்க. அத நாங்க அப்படியே ஃபாலோ பண்ணி. பெரியக்கா நல்ல பாட்டு கத்துக்கிட்டாங்க, அருமையா பாடுவாங்க மாதாஜி. நல்லா பாடுவாங்க மாதாஜி. நாங்களும் தூங்கி எழுந்தவங்க எல்லாம் எழுந்து உட்கார்ந்து நாங்களும் பாடுவோம் மாதாஜி, குழந்தைங்களா இருந்தப்ப. மாதாஜி ஆக்சுவலி நாக்பூர்ல இருக்கிற வரைக்கும் ஆபீஸ் போகும்போதெல்லாமும் கூட 4 மணிக்கு பஜனைக்கு போயிடணும். எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி. கோவில்ல வச்சிருவாங்க மாதாஜி. எல்லா கோவில்லையும் வீதி வேலை வேற வருமா அப்பெல்லாம். நிறைய பேர் எல்லாம் வீதி வேலை 4 மணிக்கு. அப்புறம் ஒரு ஆத்துல போய் அஷ்டபதி படிக்கணும். ஒரு அஷ்டபதி. எல்லாருக்கும் பால் கொடுக்கணும். இது எல்லாரும் எங்க வீட்டுல அந்த மாசம் 3 தரமாவது வந்துடும் எங்க வீட்டுக்கு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆமா கிரேட் மாதாஜி. அதனால தான் நீங்க எல்லாமே போயிடுச்சு மாதாஜி. இங்க புனேல வந்து ஒண்ணும் போல உங்களுக்கு போகவே இல்ல. போகல, உங்களை வேற விதத்துல பகவான் ஆட்கொண்டிருக்கிறார். அதால்தான் இந்த சங்கத்துல நல்லா இருக்கு. இப்ப இஸ்கான் சங்கத்துல சேர்ந்து இங்க பக்கத்துலயே வேற பில்டிங்ல இப்ப தினம் எவ்ரி சாட்டர்டே சண்டே கூப்பிடுறாங்க. ஈவன் மாதாஜி 4 பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணணும் மாதாஜி. இப்படி எல்லாம் எங்களை சொல்லி, அதே மாதிரி நான் என் பொண்ணுக்காக சுந்தரகாண்டம் படிப்பேன். நீங்க சொல்றீங்கல்ல மாதாஜி, அது மாதிரி என் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு அனுமாரை நினைச்சு சுந்தரகாண்டம் படிச்சா கல்யாணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. விழுந்து படிச்சு. ஆமா மாதாஜி, நான் நினைச்சிட்டேன் அதை சொல்லலாமா வேண்டாம். அத படிச்சுட்டு மாதாஜி கடைசி அன்னைக்கு பாயசம் வச்சு ஒரு 5-6 சுமங்கலிகளுக்கு கொடுங்க மாதாஜி, வெத்தலைப்பாக்காட. கண்டிப்பா. நான் எனக்கு மனசுல தோணிச்சு படிக்கணும்னு, அதனால படிச்சிட்டு இருக்கேன். அவ்வளவுதான், மத்தபடி வேற எதுவும் இல்ல. அது நான் கண்டிப்பா செய்றேன். இறைவன் எப்படி சொல்லலாம்னு நினைச்சேன் மாதாஜி. ஏன்னா நீங்க தெரிஞ்சுதான் படிக்கிறீங்கன்னு விட்டுட்டேன். இல்ல நான் தெரிஞ்சு எதுவுமே படிக்கல. சக்சஸ் ஆகணும் அப்படின்னா மாதாஜி, எந்த ஒரு காரியமும் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா, அதுவும் குறிப்பா இந்த கல்யாணம், கணவனோட சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சுந்தரகாண்டம் படிச்சுட்டு அதை கடைசி அன்னைக்கு அது முடிஞ்ச அன்னைக்கு பாயசம் வச்சு எல்லாருக்கும் ஒரு 5-6 சுமங்கலிகளுக்கு. ஒரு நிமிஷம் பிரேமா மாதாஜி. ஆக்சுவலி எங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு எல்லாம் நல்ல சுபிட்சம் வேணும்னு எங்க அம்மா இருப்பாங்க. அவங்க வந்துட்டு 6 வாரம் தான், 6 வாரம் தயிர் சாதம் உப்பு போடாம அனுமருக்கு நைவேத்தியம் பண்ணணும். முடிஞ்சா நீங்க பண்ணீங்க, இல்லாட்டி பரவாயில்ல, நைவேத்தியம் பண்ணி ஏதாவது ஒரு குழந்தை கொடுத்துடணும். தானமா கொடுத்துடணும். வடமாலை அப்புறம் போடலாம். ஆனா இந்த தயிர் சாதம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தயிர் சாதம் வடமாலை பண்ணணும், இஞ்சியும் போடக்கூடாது அவருக்கு. சணல் கயிறுல கட்டாயம் இந்த கல்யாணம் சீக்கிரமே நடக்கும். எங்க அம்மா தெரிஞ்சுதான் படிக்கிறீங்க நான் நினைச்சுக்கிட்டேன் மாதாஜி. எனக்கு தெரியாது மாதாஜி, படிச்சு முடிங்க. எங்களெல்லாம் ரொம்ப ஏழையா இருக்கும். 21 வடை செய்யுங்க மாதாஜி, உளுந்து வடை. தெரியல. பாயசம் செய்யற அன்னைக்கு நாங்க வந்துருவோம். கண்டிப்பா வாங்க, எல்லாரும் வடை செய்யுங்க மாதாஜி. வந்து ஒரு சணல் கயித்துல கோத்து அல்லது ஒரு நார்ல கோத்து அனுமாருக்கு போட்டுட்டு பண்ணுங்க மாதாஜி. எங்க அம்மா அடிக்கடி வடமாலதான் சாத்துவாங்க மாதாஜி. ரொம்ப நாளா நான் ஒண்ணு சொல்றேன் மாதாஜி.